பிரைஸ் அழிவேன். இந்த வீடியோவில் பார்த்தோன்னு மிகவும் மகிழ்ச்சி. இந்த வீடியோ பார்த்தோன்னு இந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அநேகர்களை பார்த்து அவங்க இவ்வளோ சம்பாதிக்கிறாங்களே, அவங்கக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கே, அவங்கக்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்கே, என்கிட்ட ஒன்றுமே இல்லையே, நானும் மாதம் ஃபுல்லாக சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னால் பார்த்தீங்கன்னா அவங்க சம்பாதிச்சு வச்சுன்னு இருக்கிற மாதிரி என்னால் சொத்து சேர்க்க முடியல, எனக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை சேர்க்க முடியல, அவங்க வாழ்க்கை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக போயின்னு இருக்குது, என்னோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குறைவாக இருக்குது, எனக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, என்கிட்ட பணமே இல்லைன்னு சொல்லிட்டு குறித்து கவலைப்பட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்தாங்க பேசுகிறார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 5. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களிடத்தில் இருக்கிறவைகளை போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். யாரெல்லாம் வசனத்தை விசுவாசிக்கிறீங்க? ஆம், கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்லிக்கிறார், அவங்க கிட்ட இவ்வளோ சொத்து இருக்கு, அவங்க கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, அவங்க கிட்ட இவ்வளோ தங்கம் இருக்கு, இவ்வளோ வெள்ளி இருக்குன்னு சொல்லிட்டு மற்றவங்களை பார்த்து நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஆசைப்பட்டு நீங்க இது எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்க குறிச்சு கவலைப்பட்டுன்னு இருக்காதீங்க. நான் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏன்னா நான் இவ்வளோ நாள் உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாம இருந்த நேரத்தில் இருக்கும் நான் உங்க கூட இருந்து உன்னை பாதுகாத்து உன்னை வழி நடத்தி கொண்டு வந்தல. இதுக்கு மேல உன்னை கை விட்டுருவேன், நான் உன்னை எப்பவுமே உன்னை கைவிட மாட்டேன், உன் கூடவே எப்பவுமே இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லிக்கிறார். ஸோ இதுக்கப்புறமாச்சு நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட அவ்வளோ இருக்கு, என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு குறிச்சு கவலைப்பட்டு இருக்காதீங்க. அவங்க கிட்ட இருக்கிற பணையும் இல்லை வெள்ளியும் சொத்துக்களும் பார்த்து நீங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கிட்ட அவ்வளோ இருக்கு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு குறிச்சு கவலைப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆசைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை அவர் சொல்லிக்கிறார். ஸோ கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, அவர் கொடுத்த வார்த்தைகளையும் வசனங்களையும் விசுவாசி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருந்து கர்த்தர் நம்ம கேட்ட வார்த்தைகளையும் வசனங்களையும் ஆசைப்படுறாங்க. தேவ சம்பர் கடந்து செல்லும். God bless you.